நம்ம வந்து இந்த டிஷ்வாஷரை கிச்சன்லேயே வந்து செட் பண்ணியிருக்கோம். மெயின் ஆன் பண்ணோன்னு இது ஆன் ஆகிடுச்சு. ஆன் ஆனோன்னு ஒரு 10 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மியூசிக் வந்தோடனே இது ஆன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆட்டோ மோடில் வச்சோம்னா நமக்கு வந்து 3 hours 28 minutes காட்டுது. ஸோ இது வந்து உங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா ட்ரைவ் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் இது கேன்சல் பண்ணிங்கன்னா இது 3 hours 19 minutes ஆகும். ஸோ அந்த மாதிரி இன்டென்சிவ் கேர், ரொம்ப இன்டென்ஸாக ரொம்ப அழுக்காக இருக்குது பாத்திரம் அப்படின்னு நினச்சா இன்டென்சிவ் கேரில் போடலாம். ஸோ இதில் நமக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டீம் வேண்டாம் அப்படின்னு கேன்சல் பண்ணோம்னா இதில் டைம் ரெடியூஸ். ஸோ நெக்ஸ்ட் டெலிகேட் எதுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கிளாஸ்வேர், ரொம்ப டெலிகேட்டான பாத்திரம் உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது டெலிகேட் வேர் வைக்கலாம். ரெஃப்ரெஷ் இது எதுக்கு இந்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நீங்கள் வந்து டிஷ்வாஷரை யூஸ் பண்ணாமல் 1 month 2 months யூஸ் பண்ணாமல் விட்டிங்கன்னா அப்போது பாத்திரம் போடுறதுக்கு முன்னாடி இதை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ரெஃப்ரெஷ் ஆப்ஷன். ஸோ இது யூஸ் பண்ணி நம்ம இந்த டிஷ்வாஷரை க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எக்கோ, அந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குதுல, எக்கோவும் ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் வந்து டர்போ வந்து இது வந்து நம்ம டெய்லி வேர்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்பிரஸ்ன்னு இருக்குது இதில். ஸோ சீக்கிரமாக முடியும் ப்ராசஸ்ஸு. இதில் எக்ஸ்ட்ரா ட்ரை இப்போ வந்து 1 hour 48 minutes காட்டுது. டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரத்துக்குலாம் இந்த டர்போ மோடே வந்து சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ட்ரை வேண்டாம் அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா 59 minutesலேயே நமக்கு வந்து ஃபுல் ப்ராசஸும் முடிஞ்சிடும். ஸோ இதுதான் நம்மளுடைய ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்கிறது. அதுக்கப்புறமா இங்கே வந்து டைமர், அப்புறம் ஏதாவது எரர் அதெல்லாம் காட்டும். இது வந்து சால்ட் கம்மியாயிடுச்சுன்னா இந்த இண்டிகேட்டர் வரும். அதுக்கப்புறம் இது வைஃபை. அதுக்கப்புறமா இது வந்து எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ், கண்ட்ரோல் லாக். இது வந்து நம்ம இப்படி சேர்த்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா 3 secondsக்கு நம்ம இது பிடிச்சோம்னா சைல்ட் லாக் ஆன் ஆகிடும். மறுபடியும் இதை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி 3 seconds பிடிச்சிங்கன்னா சைல்ட் லாக் ரிலீஸ் ஆகிடும். ஸோ வைஃபையை கனெக்ட் பண்ணணும் போது இந்த டிலே ஸ்டார்ட் பட்டனை 3 seconds ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த வைஃபை வந்து உங்களுக்கு ஆன் ஆகும். ஹாஃப் லோட் போடணும் அப்படின்னா இது ப்ரெஸ் பண்ணால் ஹாஃப் லோட் மேலே இருக்கிற ட்ரே மட்டும் ஒர்க் ஆகும். மறுபடியும் இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற ட்ரே மட்டும் ஒர்க் ஆகும். இது வந்து லிக்விட் போடணும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பவுடர் போடணும். அப்படி நீங்கள் இது எதுவுமே யூஸ் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஷ்வாஷர் டேப்லெட்டுன்னு ஒன்று கிடைக்கும். அதை வந்து இங்கே போட்டுட்டு, அப்புறம் இது வந்து ரெசிடியூ கலெக்டர். இதை வந்து இப்படி எடுத்துட்டு இது திருப்பி இப்படி எடுத்தோம்னா நமக்கு கொஞ்சம் இதில் வந்து எல்லா ரெசிடியும் கலெக்ட் ஆகிட்டு இருக்கும். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நம்ம போட்டுக்கலாம். இதை மறுபடியும் இதுக்குள்ளே வச்சுட்டு இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ சால்ட் போடணும். இது வந்து சால்ட் போடுறதுக்கான இடம். இந்த ஃபனல் இதிலே கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபனலை இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம இதுக்குள்ளே 1 டைமுக்கு வந்து 1.5 கிலோ சால்ட் போடுவோம். அது வந்து ஒரு 2 months to 3 months வரும் அப்படின்னு. இதுதான் அந்த சால்ட்டு. இதை நம்ம பிரித்து இப்போ அதுக்குள்ளே கொட்ட போகிறோம். இந்த சால்ட் வந்து நமக்கு ஸ்டார்டர் கிட்ட அதனால ஃப்ரீயாக கிடைச்சிது. டைட்டாக திருவியாச்சு. அதுக்கப்புறம் இது உள்ளே தள்ளிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து லிக்விடும் பவுடரும் ஊற்ற போகிறோம். லிக்விட்